வணக்கம். நான் உங்களின் மூலிகை ஆலோசகர் டாக்டர் பிருந்தா. தினம் ஒரு மூலிகை அப்படிங்கிற தலைப்புல இன்னைக்கு ரத்தத்தை சுத்தமாக்கக்கூடிய மூலிகைகளை பற்றியும் உணவு முறையை பற்றியும் நம்ம பார்க்கலாம். உடல்ல உள்ள ரத்தம் சுத்தம் இல்லாம இருந்ததுன்னா உடல் அசதி, காய்ச்சல், வயிற்றுப்பொருமல், சுவாச கோளாறுகள் உண்டாகுது. இதனால உடலின் அடிப்படை சக்தியான ரத்தத்தை நம்ம சுத்தமா வைத்துக் கொள்வது எப்படி, அதை சுத்தமா வைத்துக் கொள்வது மிகவும் அவசியம். இயற்கை உணவுகள் மூலம் ரத்தத்தை சுத்தமா வைத்துக் கொள்வது எப்படி அப்படின்னு நம்ம இனி பார்க்கலாம். பீட்ரூட் கிழங்கு சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா புதிய ரத்தம் உற்பத்தியாகும். செம்பருத்தி பூவோட நடுவில் இருக்கக்கூடிய மகரந்தத்தை தவிர்த்து சுத்தி இருக்கக்கூடிய இதழ்களை மட்டும் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வர வெட்டை சூடு தீர்ந்து ரத்தம் விருத்தியாகும். முருங்கைக்கீரைய துவரம்பருப்போட சமைச்சு ஒரு கோழி முட்டைய உடைச்சு ஊத்தி கிளறி நெய் சேர்த்து 41 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா ரத்தம் ஊறும். நாவல் பழம் தினமும் சாப்பிட ரத்தம் உற்பத்தியாகும். அதே போல இஞ்சி சாரோட தேன் கலந்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா ரத்தம் சுத்தமாகும். தக்காளி பழம் சாப்பிட்டு வந்தாங்கன்னா ரத்தம் சுத்தமாகும். ஆனா வாத நோய் இருக்கிறவங்க அதிக அளவு தக்காளி பழத்தை சாப்பிடக்கூடாது. இலந்தை பழம் சாப்பிட்டா ரத்தம் சுத்தமாவதோடு ரத்தம் உற்பத்தியாகும். இது மூளைய சுறுசுறுப்பா வைத்துக் கொள்வதோடு மட்டுமல்லாம பசிய தூண்டக்கூடிய திறனும் கொண்டது. விளாம்பழம் சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா ரத்தத்தில் உள்ள கிருமிகள் அழியும், ரத்தம் உற்பத்தியாகும். நம்ம உடலுக்கு தேவையான அளவு ரத்தத்தை எளிதில் எப்படி பெறலாம் அப்படின்னா ABC அப்படிங்கிற ஜூஸை தினமும் குடிப்பதின் மூலம் பெறலாம். அது என்ன அந்த ABC ஜூஸ் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். A அப்படிங்கிறது ஆப்பிள், B அப்படிங்கிறது பீட்ரூட், C அப்படிங்கிறது கேரட். ஒரு ஆப்பிள், ஒரு பீட்ரூட், ஒரு கேரட், இந்த மூணையும் சம அளவு எடுத்து நல்லா கழுவி அதனுடைய தோலை எல்லாம் எடுத்துட்டு மிக்சியில போட்டு அடிச்சு கரும்பு சர்க்கரையோ வெல்லமோ சேர்த்து தினமும் காலையிலயோ இரவுலையோ பால்ல கலந்து இல்ல பால்ல கலக்காம நீரோட சேர்த்து குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரத்தம் அதிக அளவு ஊறுவதோட ரத்தம் சுத்தமாகும். நன்றி, வணக்கம்.